ஹை கைஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஜெஷ் லஞ்ச் பாக்ஸ் அண்ட் ஸ்நாக் பாக்ஸ் ரெசிபி தான். அது வந்து ஷார்ட்ஸில் தான் இப்போது போடுவேன். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி இருக்கிறதுனால ஃபுல் வீடியோவை போட்டிருக்கேன். என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு வந்து நான் ஆம்லேட் போட்டிருந்தேன். இது வந்து வெஜிடபிள் ஆம்லேட் ஒன்றே போதும், தாராளமாக ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நல்ல பெரிய சைஸில் இருக்க பூண்டு 2 பல், சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் எந்த சைஸ்க்கு எடுக்கிறீங்களோ அதே சைஸ்க்கு வெங்காயம். நான் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டில் 1/4 பீட்ரூட் எடுத்திருந்தேன். அதே சைஸ்க்கு ஒரு குட்டி வெங்காயம் எடுத்துகிட்டு ஒன்றா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துருந்தேன். இது டைரெக்டாக நீங்கள் அரைச்ச பேஸ்ட்டு, நீங்கள் குறைன்னு அரைச்சாலும் சரி, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாலும் சரி, நான் ஓரளவுக்கு குறைன்னு அரைச்சிருக்கேன். நல்லா லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா இது போல் திக்காகிடும். இந்த நேரத்தில் மிளகுத்தூள் கொஞ்சம், உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா மிளகுத்தூள் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு சாம்பார் மசாலா இருக்கும் இல்லையா, சக்தி தான் நான் எப்போது யூஸ் பண்ணுவேன். அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது 1 டீஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுட்டு நல்ல ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு, இது ஓவர் குக் பண்ணக்கூடாது. 2 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு திக்கான உடனே அது ஒரு டம்ளருக்கு மாற்றிட்டு, இல்லை ஏதாவது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு, முட்டை ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் முட்டையை சேருங்க. ஏன்னா அது நல்லா ஹீட்டில் இருக்கும். முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலகலகலன்னு கலக்கிட்டு டைரெக்டாக ஊற்றி எடுக்கணும். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பாத்திரம் ஃபுல் ஹீட்டில் இருந்ததை பார்க்காம விட்டு அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணியிருந்தேன். அந்த எண்ணெய் சூடான எண்ணெயிலேயே ஆம்லேட் ஊற்றிட்டு இப்போ தான் அடுப்பு பற்ற வச்சேன். ஜஸ்ட் இது ரொம்பலாம் குக் பண்ண தேவையில்ல. ஒரு 2 நிமிஷத்துலேயே கீழே இருக்கிறது வெந்துடும். அதை அழகாக அப்படியே திருப்பி போட்டுட்டு 2 to 3 தடவை நீங்கள் திருப்பி போட்டு குக் பண்ணணும். இது போல் 2 சைடும் ஒரு 2 தடவை திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் ஆம்லேட் ரெடி. இதில் என்ன வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ஏன் சேர்த்துருக்கேன்னா, ஜெஷ்வினுக்கு வந்து பீட்ரூட் மட்டும்தான் தனியாக சாப்பிட மாட்டான். அதனால் எதுலையாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். மற்ற காய்கறி கூட ஏதோ 1 வாய் 2 வாய் வாங்கிடுவான். ஆனால் நீங்கள் வேறு எந்த காயை விட கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இதே மெத்தடில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு நான் அந்த ஆம்லேட் மட்டும்தான் வச்சுருந்தேன். எக்கில் இருக்க ப்ரோட்டீன் போதும், வெஜிடபிளில் இருக்க ஹெல்த் போதும். இது கூடவே கொஞ்சமாக உப்புமா காலைல செஞ்சுருந்தேன். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்க மாதிரி இதையும் நான் வச்சுட்டேன். எப்படி அதை சாப்பிட மாட்டேன், அந்த எக்கு மட்டும்தான் சாப்பிட்டு வருவான்னு நினைக்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் வீட்டுக்கு வந்தால் தான் செக் பண்ணி பார்க்கணும். இதுதான் இன்றைக்கி ஜெஷ்வினோட லஞ்சுக்கு நான் கொடுத்துருந்த ஐட்டம். சாப்பிட்டதுக்கப்புறம் டெசர்ட் சாப்பிட்றதுக்காக இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் வைக்கல, அதுக்கு பதிலாக வீட்டில் செஞ்ச சீனி மிட்டாய் வச்சுருந்தேன். இதுதான் தீபாவளி ஸ்வீட்டாக நான் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேணா போய் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்ய போகிற இந்த ரெசிபி அவ்வளோ ஹெல்தி, ராகியில் செஞ்சது. அதனால் இதை டெசர்ட்க்கு வச்சாச்சு. ஒரு 2 பீஸை வந்து சும்மா 4-3 பீஸாக கட் பண்ணி அவன் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று அப்படியே கீழே போட்டானா போச்சு. அதனால் 2-3 பீஸாக கட் பண்ணி இதை வந்து டெசர்ட் சாப்பிட்றதுக்காக வச்சாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து என்ன வச்சுருந்தேன்னா, ஆல்ரெடி சரஸ்வதி பூஜை முடிஞ்சு போயிருக்காரு. வேறு என்ன ஸ்நாக்ஸாக இருக்க முடியும்? இன்றைக்கி வந்து எல்லாருமே வீட்டில் நிறைய பொரி கொடுத்துருந்தாங்க. சரின்னு அதில் நல்ல ஒரு பெரிய கரண்டி ஃபுல்லாக பொரி அள்ளி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சு ஃபில் பண்ணியாச்சு. இதுதான் இன்றைக்கி ஜெஷ்வினோட லஞ்ச் பாக்ஸ் அண்ட் ஸ்நாக் பாக்ஸ் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கம்மிங் தீபாவளிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான டெசர்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சீனி மிட்டாய் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.